Hi, hello viewers, welcome to SRIJAGA'S SAMAYAL. நாம இன்னைக்கு டேஸ்டியான வெண்டைக்காய் பொரியல் எப்படி ஈஸியா செய்யலாம்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் பொரியல் செய்யறதுக்கு கடலை எண்ணெய் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கலாம். கடுகு சிறிதளவு. கடுகு பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நாம இப்ப ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதை சின்ன பீஸா கட் பண்ணிருக்கோம். அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சேர்த்து பொன்னிறமா வர வரையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து பொன்னிறமா வதங்கியாச்சு. நம்ம அடுத்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளியை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி தக்காளி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது சேர்த்து ஒரு கலரி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கலக்கியாச்சு. அடுத்து மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடி 3/4 டீஸ்பூன். கல்லுப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன நெல்லிக்காய் அளவு உருட்டி புளிக்கரைசல் ரெடி பண்ணியிருக்கு. புளிக்கரைசல் சேர்க்கும்போது வெண்டைக்காயில் இருக்க வளவளப்பு தன்மை கூட அவ்வளவா இருக்காது. இதை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ நம்ம லிட்டை போட்டு 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு வேக விட்டுறலாம் வெண்டைக்காயை. இப்போ 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணி இப்படி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. 1 நிமிஷம் இப்படி பண்ணாவே போதும். 1 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டேஸ்டியான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொரியல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.